ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் புளியம்பட்டி பொள்ளாச்சி. நீங்கள் பார்க்குறது வந்து 2-way ஸ்டீரியோ ஹோம் ஆம்பிளிஃபையர். 8 இன்ச்சு ஸ்பீக்கருக்கு பக்கா கிளாரிட்டி, 50+50 போட்டிருக்கோம். பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. எஸ்எம்பிஎஸ் வச்சு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 8 இன்ச்சு ஸ்பீக்கருக்கு 2 ஸ்பீக்கருக்கு சூப்பராக இருக்குது. கிளாரிட்டி வேறு லெவல். 50+50 சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.